சவுண்டுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த டப்பாலேருந்து ஒரு கம்பியை சுற்றி இந்த சைலன்சரில் போட்டு கட்டி இந்த 5 சென்டிமீட்டர் கேப் வச்சு நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஆர்டினரி சவுண்டு, இது வந்து டீகோடர் சவுண்டு, இது ஆர்டினரி சவுண்டு, டீகோடர் சவுண்டு. நாங்கள் இது வந்து சென்னையிலேருந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள்.